ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு ஃபர்மாந்தம்மா விலாக்ஸ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிக்கன் பிரெஸ்ட்டோட ஃபிலே ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். வாங்க. சிக்கன் பிரெஸ்ட்டு நான் 4 பீசஸ் எடுத்திருக்கேன். சுற்றி உள்ள தோல் கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், வினிகர், குவைத்தில் அந்த மாதிரி தான் கழுவணும். அந்த மாதிரி கழுவிட்டு சிக்கனில் உள்ள மேல் கறியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கணும். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் என்னால் கட் பண்ண முடியாதுங்கிறனால நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். முதல்ல மேலே இருக்கிற பகுதியில் 2ஆக கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் பீஸாக கட் பண்ணணும். கீழே இருக்கிறதுல வெறும் 2 பீஸ் தான் வந்துச்சு, மேலே இருக்கிறதுல 3 பீசஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குட்டி பார்ட்டும் அது 1, மொத்தம் 2, 3, 5, 1, 6 பீசஸ் வந்துச்சு. இதே மாதிரி மீதி 3 இருந்த பிரெஸ்ட்டையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி உள்ள அங்கே போனில் ஒரு டிஷ் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் வரும். இதை ஊற வைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். முட்டை 1, கார்லிக் பேஸ்ட் 1 ஸ்பூன், பால் 100 மில்லி, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், பப்ரிக்கா பவுடர் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 1/2 எலுமிச்சப்பழச்சாறு, 1 டீஸ்பூன் சால்ட்டு. நான் சொன்ன மசாலாலாம் ஒரு சாஸ் மாதிரி ரெடி பண்ணி நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்த சிக்கன் பிரெஸ்ட்டை எல்லாம் சேர்ந்து கலந்து இல்லை ஒரு கவர் மாதிரி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். அதுக்காக இந்த ரேக்கை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ரேக்கில் ஃபுல்லாக மைக்ரோவேவ், ஓவனுக்கு தேவையானது, அதுக்கப்புறம் இங்கே குபுசுன்னு சொல்லி நான் ஃப்ரிட்ஜ் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஊருக்கு எப்படி தோசை மாவோ அந்த மாதிரி இந்த ஊருக்கு குபுசுன்ட்டு ஃப்ரீசரில் தான் வைப்போம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா நைட்டே எடுத்து இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நாங்கள் வெளியில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த கவரை தூக்கி போடாமல் அந்த கவரில் காய்கறியெல்லாம் போட்டு வைப்போம். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரில் நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க என்னோடய சேனலில் போய் ப்ளீஸ் விசிட் பண்ணுங்கள். ஓவனுக்கு தேவையான பேக்கிங் கப்ஸ், பேக்கிங் கவர்ஸ் நிறையா இருக்கும். அலுமினிய ஷீட்டும் இருக்கும். அது எங்கள் வீட்டில் எண்ணெய் பொருளை டிஷ்யூ பேப்பரில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு வேக்ஸ் பேப்பர்னு சொல்லி இந்த மாதிரி பேப்பரில் தான் வைப்போம். இதை நாங்கள் ஓவன்லேயும் வைப்போம். அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு தேவையான ஐட்டம் இது தான். இந்த மாதிரி நாங்கள் கவர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே 2 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சுருந்த அந்த கறியை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரெட் கிராம்ஸில் முன்னாடியும் பின்னாடியும் அப்ளை பண்ணணும். அது எப்படிங்கிறத பாருங்கள். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பாடு வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் வரும். அதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி ஒரு ட்ராவில் போட்டு பத்திரமா வச்சுருப்போம். இந்த பாக்ஸஸ் எல்லாமே சாப்பாட்டுக்கு வருது, அதுக்கப்புறம் ஸ்வீட் வாங்கினா அதுக்கு வருது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒயிட் சீஸ்ன்னு சொல்லி இங்கே வாங்குவோம், அதுக்கு ஓலிவ்ஸ் அதுக்குன்னு வருது. ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். சமைக்கிறதுக்கு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சா இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிரும், நாங்கள் சமைச்சிடலாம். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாக்ஸை நாங்கள் தூக்கி போட மாட்டோம். இன்னொரு தடவை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். திரும்பி இதுக்கே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், வேறு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். என்ன அப்படின்னா, நான் இங்கே வந்த புதுசில் எங்கள் மாமா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு தடவை இதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு 2வது தடவை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட மிச்ச கறியோட எலும்புங்க, அப்புறம் கொஞ்சம் மிச்சமாகிற கறி அதெல்லாம் அதில் போட்டு வைக்கணும். எங்கள் பாபா எங்கள் ஃபரம் வச்சுருக்காங்க. ஃபரம் அப்படின்னா கோயத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பாலைவன இடம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல எங்கள் பாபா புறா, கோழி, ஆடு, இன்னும் எனக்கு சரியாக தெரியாது, அந்த மாதிரிலாம் அங்கே வளர்க்குறாங்க. அதை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஆள் அங்கே வச்சுருக்காங்க வேலைக்கு. அங்கே பூனைங்கெல்லாம் வளர்ப்போம். அந்த பூனைக்கு தான் இந்த மிச்சமாகிற கறி எலும்பு அதெல்லாம் கொண்டு போவோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கோழிங்களுக்காக இங்கே 2 நாள் சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா 3ஆவது நாள் சாப்பிட மாட்டாங்க. அந்த சாப்பாடெல்லாம் அங்கே கொண்டு போவாங்க. இவ்வளோ தான் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே எனக்கு தெரியாது. இங்கே சாப்பாடு மிச்சமாகறத அங்கே அந்த கோழி, பூனை அதுங்க சாப்பிட்டு செரிச்சிடும். எப்படியும் வேஸ்ட்டு பண்ணுறதில்ல, எப்படியோ ஒன்று யூஸ் ஆயிடுது. மாமா சொல்லிகிட்ருக்காங்க, உன்னை நாங்கள் ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன்னு. இன்ஷால்லா அங்கே போனேன்னா அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி கறி பொன்னிறமாக மாறும்போது எடுத்துடணும். இதை நாங்கள் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாப்பிடுவோம். நைட் நேரத்தில் டின்னர் மாதிரி இருந்தால் சாண்ட்விட்சுக்கு செஞ்சும் நாங்கள் சாப்பிடுவோம். 2 in 1 யூஸ் பண்ணுவோம். நான் இங்கே போடுற டிஷ் எல்லாமே கோயத்தில் தான் கற்றுக்கிட்டேன். எங்கள் மாமா தான் சொல்லி தந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் பெருமைலாம் பேத்திக்கல, உங்கள் கைப்பக்குவம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது வெந்து முடிஞ்சோடனே ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் வடிகிறதுக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேக்ஸ் பேப்பர், அது பேர்லாம் எனக்கு சரியாக தெரியாது, அந்த பேப்பரை கிழித்து ஒரு பவுலில் சர்வ் பண்ணணும். அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலில் சீ ஃபுட்ஸ் ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் மை சேனல் அண்ட் லைக் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்போர்ட் மீ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.